ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி டிஃபனான்னு பார்த்தீங்கன்னா பூரி, உருளைக்கிழங்கு மசால், அப்புறம் தேங்காய் சட்னி. இது உங்களுக்கு ஈவினிங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் நான். அப்புறம் லன்ச் என்ன பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். பாருங்கள், சுட சுட ஆவி பறக்குது. அப்புறம் ஊற்றிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்புங்க. பூண்டு குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மலைக்கு சுட சுட இந்த பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப சுடுசோத்தில் இந்த பூண்டு குழம்பு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்புறம் புளி ரசம், அப்புறமேட்டு தயிர், அப்புறம் சுரக்காய் பொரியலுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வத்தல், மெயின் ஐட்டம் வத்தல். இது வந்து ஜவ்வரிசி வத்தல். உங்களுக்கு நான் அப்புறம் வெயில் காலத்தில் எடுத்து போட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ பூண்டு குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்கா இல்லை நீங்களே சொல்லுங்கள். இது நான் உங்களுக்கு ஈவினிங் நைட்டு போஸ்ட் பண்ணுறேன் வீடியோ. அப்புறமேட்டு பூண்டு குழம்பு ஒரு வாரம் ஆனாலும் உங்களுக்கு கிடவே கிடாது. அப்புறம் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலும் வீடியோ போஸ்ட் பண்ணுறேங்க. இன்றைக்கி இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம். Please subscribe, like and share friends. Thank you.